ஹரே ராம ஹரே ராம ராம. ஓகே. ஹரிபோல் டிவோட்டீஸ், நம்ம வந்து இன்னைக்கு 13th சாப்டர் பார்க்க போறோம். ஞான யோகம் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சரிங்களா? சேத்திரஜ்ஞ விபாக யோகம். அதுதான். இயற்கை அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. அதுதான் நம்ம பார்க்க போறது. ஆம், பகவத்கீதையில மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்கு. அதுல நம்ம வந்துட்டு 12 வரைக்கும் முடிச்சிட்டோம். பக்தி யோகம் வரைக்கும் நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல பார்த்தாச்சு. சரிங்களா? இனிமையான பக்தி யோகம் நல்லபடியா நம்ம பார்த்திருக்கோம். இப்ப நம்ம ஞான யோகம் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சேத்திரஜ்ஞ விபாக யோகம், இயற்கை அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு அப்படின்றதுதான். இது கொஞ்சம் நல்ல பிலாசபி நிறைஞ்ச ஒரு ஆஹ், நிறைய கொஞ்சம் இன்னும் புரிதல் நிறைய இருக்க வேண்டிய ஒரு சாப்டர் இது. நம்ம அப்படியே ஸ்லோகங்களோட நம்ம நல்லபடியா பார்ப்போம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். ஓகே. ருக்மிணி மாதாஜி ஆஃபர் பண்றீங்களா? ஓகே. ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाति पुरुषत्यादेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. நல்லபடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிட்டோம் பகவானுக்கு. இப்போ நம்ம அதே 12 சுருக்கம் பார்த்துடலாம். சரிங்களா? அதில் என்ன அப்படின்னா பக்தி யோகம், பக்தி சேவை. ஏன்னா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் தான் பகவானுக்கு பண்ணணும். நம்ம எல்லாம் ஆத்மா பகவானுக்கு நம்ம நித்தியமாக பக்தி சேவையில் ஈடுபடுத்திக்கணும். அதே சமயத்தில் நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம நல்லபடியாக பண்ணணும், பற்றுதல் இல்லாமல். அப்படின்னு ஏன் பற்றுதல் இருக்கக்கூடாதுன்னா, நமக்கு கர்ம பலன் சேகரிக்கக்கூடாது. சேர்த்தோன்னா மறுபடியும் பிறப்பு சூழ்ச்சியில் வந்துடுவோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? 12வது அத்தியாயத்தில் வந்து பக்தியில் வந்து உருவமுள்ள முறையில் வழிபாடு பண்ணுறது சிறந்தது, இல்லை உருவமற்ற முறையில் வழிபாடு பண்ணுறது சிறந்ததான்றது அர்ஜுனன் கொஷின் கேட்டிருப்பாங்க. அப்போ பகவான் வந்து உருவமோட வழிபாடு பண்ணுறது தான் சிறந்தது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க உபதேசத்தில். எதனால் அப்படின்னா, உருவமற்ற முறைன்றது ரொம்ப ட்ரபிள்ஸமாக இருக்கும் அப்படின்னு. சரிங்களா? ஏன்னா அது வந்து நம்மளுக்கு உடலுள்ள ஆத்மாக்களுக்கு அது வந்து ரொம்ப சிரமமான ஒரு மார்க்கம். ஆனால் அதுலேயும் என்ன ஆகும், முக்தி கிடைக்கும். ஆனால் நிறைய நம்ம சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணணும், ஃபால் டவுன் ஆகிடுவோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆனால் வந்து பக்தி சேவையில் உருவத்தோட வழிபாடு பண்ணுறதுல நம்மளுக்கு எந்த ஃபால் டவுனும் வராது. கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண முடியும், பகவானை நல்லபடியாக திருப்தி பண்ண முடியும் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் பக்தியின் வளர்ச்சியில் முன்னேற்ற நிலைகள், அதில் வந்து 8லேருந்து 12 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பகவான் வந்து ஏதாவது ஒரு முறையில் பக்தி பண்ணி என்கிட்ட வந்துடு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அனன்ய பக்தி சொல்லியிருந்தாங்க. இருக்கலே உயர்ந்த பக்தி அதுதான். விரஜவாசிகளை எக்ஸாம்பிளாக பார்த்தோம். அதுக்கப்புறம் சகாம பக்தி, அது வந்து நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனில் பக்தி பண்ணுறது. அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகத்தில் பக்தி. சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச செயலை பகவானுக்காக செய்கிறது. அதுக்கப்புறம்
சாதனா பக்தி, சாரி சாதனா பக்தி சக்காமான்னு சொல்லிட்டேன். சாதனா பக்தி சரிங்களா, பிராக்டிஸ் மூலியமா. அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகத்துல பக்தி, அதுக்கப்புறம் சாதனா பக்தியில வருது. அதுக்கப்புறம் ம், அனன்ய பக்தி, அதுக்கப்புறம் சாதனா பக்தி, அதுக்கப்புறம் நிஷ்காம கர்மயோக முறையில பக்தி, அதுக்கப்புறம் சகாமா, அதுக்கப்புறம் ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறதன் மூலியமா, தியானத்தின் மூலியமா, அப்புறம் பலனை எதிர்பார்க்காம தியாகம் செய்யறதன் மூலியமா செய்யற நிலை. இந்த மாதிரி நிலைகள் ஏதாவது ஒரு நிலையை ஃபாலோ பண்ணி என்கிட்ட பக்தி பண்ணு அப்படின்றது, என்கிட்ட வந்துடு அப்படின்றது பகவான் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்குறோம் சரிங்களா. அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி குணங்கள்ல இருந்தால் பகவானுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத பார்த்தோம். அது வந்து 13லேருந்து 19 ஸ்லோகங்கள் வரைக்கும் மெட்டீரியல் உலகத்தோட நேச்சர்லேருந்து நம்ம விலகி இருக்கிறது. யாரெல்லாம் அப்படி விலகி இருக்காங்களோ அவங்கள பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த மாதிரி நம்மளால தனித்தனியாக நம்மளால பண்ண முடியுமான சிரமம். 20th சாப்டர்ல நம்மளுக்கு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. பக்தி சேவையில் ஈடுபடும் போதே ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணிடுவோம், மெட்டீரியல் விஷயங்கள்லேருந்து நம்மள டிட்டாச் பண்ணிப்போம் சரிங்களா. அதனால் பக்தியில் யார் ஈடுபடுறாங்களோ அவங்கள எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் சரிங்களா. இப்போ நம்ம வந்து 13th சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். அர்ஜுனர் வந்து 6 கேள்விகள் கேட்குறாங்க சரிங்களா இந்த சாப்டரில். அதாவது சேத்திரம், சேத்திரஜன், ஞானம், हरे कृष्ण माता ஞேயம். जी। ஹரே கிருஷ்ண உஷா உஷா மாதாஜி, பிரணாம்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஆ, ஆ, ஞானம், ஞேயம் இதெல்லாம் வந்து கேட்டிருப்பாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் அதெல்லாம் பகவான் வந்து நமக்கு விளக்கங்கள் கொடுப்பாங்க. அர்ஜுனர் கேட்ட அத்தனை கொஷினுக்கும் சேத்திர சேத்திரஜன், ஞானம், ஞேயம், பிரகிருதி, புருஷா இந்த 6 விஷயத்தையும் நமக்கு அழகா பகவான் வந்து உபதேசம் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு நாலேஜ் நம்மளுக்கு கிடைச்சிருமா. அந்த நாலேஜ் வந்து எப்படிப்பட்ட நாலேஜ்னா ரொம்ப உயர்ந்தது அதுதான் சரிங்களா. அப்போ நம்மளுக்கு வந்து ஆத்ம நிலையில நம்மளால இந்த உலகத்தை நம்மளால பார்க்க முடியும் சரிங்களா. ஒரு விஷன். முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு என்னன்னா நம்ம வந்து இந்த சரீரம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு ஒரு தெளிவு இல்லாம இருப்போம் இல்லையா. ஆனா எப்போ நம்மளுக்கு இந்த சேத்திர சேத்திரங்க, அதுக்கப்புறம் ஞானம், ஞேயம், அப்புறம் பிரகிருதி, புருஷா இதெல்லாம் தெரியும்போது அந்த ஞேயம்ன்றது அறிவின் பொருள் சரிங்களா. அப்போ நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும், நம்ம ஆத்மா அந்த நிலையை நம்ம உணர முடியும். அந்த பார்வையே ரொம்ப நல்லா இருக்கும், அந்த ஸ்லோகங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஸ்லோகங்களோட அப்படி நம்ம பார்ப்போம் சரிங்களா. அந்த 6 கொஷின்ஸ் என்னென்ன அப்படின்னா பிரகிருதி, புருஷா, சேத்ரா, சேத்ரஜா, ஞானம், ஞேயம். பிரகிருதின்றது இந்த பொருள் இயற்கை, நம்ம வாழ்ந்த ஜட உலகம் சரிங்களா. அதுக்கப்புறம் புருஷான்றது அனுபவிப்பவர் கண்டிப்பா இல்லைங்களா. பகவான் மட்டும்தான் புருஷர், நம்ம எல்லாரும் ஆத்மாக்கள் சரிங்களா. ஸோ பிரகிருதியை அனுபவிப்பவர் புருஷா, என்ஜாயன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். சேத்ரா அப்படின்றதுன்னா உடல். ம் அதுக்கப்புறம் க்ஷேத்ரஜ்ஞ அது என்னென்னா ஆத்மா பரமாத்மா ரெண்டு பேரையும் ரெப்ரசன்ட் பண்ணும். ஞானம்னா என்ன அப்படின்றது என்ன, க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜனை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம் சரிங்களா. அதுக்கப்புறம் ஞேயம்னா அந்த ஞானம் வந்ததுக்கப்புறம் நம்மளோட விஷன் இப்படி இருக்கும் அப்படின்றது தான் சரிங்களா. ஸோ பரமாத்மா இலக்கு வந்து நம்மளுக்கு பரமாத்மா தான், பகவான் தான், வேற எதுவும் இருக்காது அந்த அறிவின் இலக்கு. ஞானம் வந்ததும் க்ஷேத்திர க்ஷேத்ரஜனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஞானம் வரும், அறிவு. அந்த அறிவோட இலக்கு என்னவா இருக்கும். டாக்டருக்கு படித்தா என்ன பண்ணுவாங்க, மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க இல்லையா. இன்ஜினியரிங் படித்தா அவங்களோட இலக்கு அந்த இன்ஜினியரிங் ஜாபில் அவங்க ப்ராக்ரஸ் ஆவாங்க. அது மாதிரி இந்த ஞானம் நம்மளுக்கு சேத்தம் சேத்திரக்கு ஞானம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட இலக்கு ஒரே இலக்கு தான், பரமாத்மாவை நம்ம பக்தி பண்ணி அடையணுன்றது. இதை வந்து பிரபுபாதா வந்து ஒரு அழகான ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்லியிருப்பாங்க. என்னென்ன அப்படின்னா, ஒரு அரசர், ஒரு விவசாயி, அவங்களோட கொஞ்சம் விவசாய நிலம் சரிங்களா. ஒரு அரசர், ஒரு விவசாயி, விவசாய நிலம். இந்த விவசாயிக்கு அவங்களோட ஒரு குட்டி நிலம் அவங்க வச்சிருப்பாங்க. அந்த நிலத்தை பத்தின எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். அதாவது அந்த நிலத்துல என்ன மண் வளம், நீர் வளம், அதுக்கப்புறம் வந்து அதுல என்ன விதை போட்டா வளரும், எந்த சீசன்ல போடணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதை அதை சுத்தி உள்ள விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த நிலத்தை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும். அதே மாதிரி ஒரு கிங் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ராஜ்யத்தில் உள்ள எல்லா விவசாயியை பத்தி அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எல்லா விவசாய நிலமும் தெரியும். எந்தெந்த விவசாயி இருக்காங்க அவங்களுக்கு, என்னென்ன நிலங்கள்லாம் இருக்கு, அதுல எல்லாம் வரியெல்லாம் கரெக்டா வருதா, எல்லாம் கரெக்டா அந்த அரசர் வந்து அப்டேட்டடா வச்சிருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அதே மாதிரி தான் அந்த கிங் அப்படின்றது சூப்பர் சோல் பகவான்.
அந்த விவசாயின்றது ஆத்மா, விவசாய நிலம்ன்றது சரீரம். சரிங்களா? இப்ப நமக்கெல்லாம் நம்மளோட சரீரத்த பத்தி ஓரளவுக்கு தெரியும். மனசுல என்ன கவலை இருக்கு, உடம்புல என்ன வலி இருக்கு, நமக்கு அடுத்தது என்ன சந்தோஷம் இருக்கு, எல்லாமே நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். இல்லையா? ஆனா இப்போ எனக்கு வந்து ஒரு வேதனை இருக்கு, சந்தோஷம் இருக்குன்னா, அது உங்களுக்கு தெரியுமா? நான் சொன்னா தான் தெரியும். அதே மாரி உங்களோட உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷம் இருக்கு, வேதனை இருக்குன்னா, மனசுலயோ, உடம்புலயோ அது நீங்க எனக்கு சொன்னா தான் தெரியும். என்னால உணர முடியாது. ஆனா பகவான் எல்லாருடைய இதயத்தில பரமாத்மாவா இருக்கிறதுனால, எல்லாரோட சரீரம் சார்ந்த விஷயங்களும் அவங்களுக்கு தெரியும். அந்த ஆத்மாவ பத்தியும் தெரியும். சரிங்களா? அதான் பகவானோட சுப்ரீமசின்றது. பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாம் தெரியும். அதான். அவங்க இல்லாம ஒரு அணுவும் அசையாது. எல்லா இடத்துலயும் ஊடுருவி இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த நிலையில நம்ம என்ன பண்றோம்? சூப்பர் சோலோட நிலை, பகவான் நிலை, விவசாயி அதாவது ஆத்மாவோட நிலை, அதுக்கப்புறம் அந்த நிலம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப தெளிவா புரிதல் ஏற்படும். இப்ப நம்ம ஸ்லோகம் 13.12 வாசிக்கணும். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிச்சு கொடுங்க உஷா மாதாஜி. ம். ம். அத்தியாயம் 13. அர்ஜுன வாஜா. ம். கேக்குதுங்களா மாதாஜி? கேக்குது மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. ம். பிரகிருதிம் புருஷம் சைவம் க்ஷேத்திரம் க்ஷேத்திரக்களும் ஏவச ஏகத் வேதிதும் இச்சாமி இஜ்ஞானம் இஜ்ஞேயம் ச கேசவ. ஸ்ரீ பகவானுவாஜ. இதம் ஷரீரம் கௌதேய க்ஷேத்திரம் இதய பீதியத யதி, யதி. ஏதத் யோ வேதிதம் பிராஹூம்ஹ க்ஷேத்ரஞ இதி தரிதஹ. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். எந்த பக்கம் இருக்கு மாதாஜி? புருஷோத்தமரான முதல் கடவுள் கூறினார், குந்தின் மகனே, இந்த உடல் களம் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் க்ஷேத்திரங்களுக்கு என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இயற்கை, பிரகிருதி, இயற்கை, இந்த ஜட இயற்கை, நம்ம இந்த உலகத்துல வாழ்றோமா, இந்த ஜட இயற்கை, அனுபவிப்பவர் புருஷர். சரிங்களா? ஏதாவது நம்ம ஒன்று என்ஜாய் பண்றோம் அப்படின்னா அந்த என்ஜாயர் வந்து புருஷா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பகவான் மட்டும்தான் புருஷர். சரிங்களா? அடுத்தது நம்மளுக்கு 15th ஸ்லோகமே புருஷோத்தம யோகம் வரும். சரிங்களா? இஸ் தி சுப்ரீம் என்ஜாயர். 5th சாப்டர்லையும் பார்த்துருக்கோம். பகவானை மட்டுமே அது குறிக்கும். களம் க்ஷேத்திர, களத்தை அறிபவன். களம்ன்றது க்ஷேத்திர, அது நம்மளோட சரீரம். களத்தை அறிபவன் 2 பேர், சூப்பர் சோலும் சோலும். அறியப்படும் பொருள் ஞேயம், பரமாத்மா. சரிங்களா? இதை தான் வந்துட்டு இந்த கொஸ்டினாக கேட்குறாங்க. அப்போ பகவான் இங்கே குறிப்பிடுறாங்க, உடல் அப்படின்றது களம், இவ்வுடலை அறிபவன் க்ஷேத்ரஜன், சோல், சூப்பர் சோல் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? மாதாஜி 13.3 ஸ்லோகம் யாரும் வாசிச்சு கொடுக்குறீங்களா? பிரபுஜிஸ் மாதாஜிஸ். மாதாஜி. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. க்ஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு பாரதः க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்யோர் ஞானம் யத் தஜ் ஞானம் மதம் மம. பரத குலதே தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அறியப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் பகவான் சொல்றாங்க. அதாவது சூப்பர் சோலா. சரிங்களா? உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். களம், அதுக்கப்புறம் க்ஷேத்ரஜன், க்ஷேத்ரஜன், இது ரெண்டத்தையும் தெரிஞ்சுக்கிறது ஞானம் அப்படின்றத பார்க்கும். சரிங்களா? இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. மாதாஜி 13.5 ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா யாரும்? வாசிக்கிட்டேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க ருக்மிணி மாதாஜி. ऋषिभिर् बहुधा गीतं छन्दोभिर् विविधै पृथक् पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतु
ஹேதுமத் பீர் வினிஷ்சிதை. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டு உள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம இதெல்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவன், அப்புறம் அறிவு, ஞானம். இதை பத்தி நிறைய முனிவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய வந்து விரிவாக்க உரைகள் அதை பத்தி நிறைய தெரிஞ்சு அனலைஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு நிறைய கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காங்க, விளக்க உரைகள்லாம். சரிங்களா? கமெண்ட்ரிஸ். குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. வேதாந்த சூத்திரம் அப்படின்றது என்னன்னா, வேதம் 4 வேதம் இருக்கா, அது எல்லாத்தையும் வந்து சூத்திரமா கொடுத்துருப்பாங்க. அதாவது ஃபார்முலா டைப்ல இருக்கும். சரிங்களா? ஸோ அதுல வந்துட்டு இந்த களம், களத்தை அறிபவன், இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவா, அதுக்கப்புறம் அறிவு, இதை பத்தி ரொம்ப அழகா விளக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். காரணம் மற்றும் விளைவுகள். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் செஞ்சோம்னா அதுக்கு நம்ம காரணமா இருப்போமா, அந்த காரணத்திற்காக நமக்கு ஒரு விளைவு கிடைக்கும். இந்த உலகத்தோட நேச்சரே அதான். சரிங்களா? நம்மள இந்த ஜட உலகத்துல இருக்கோமா, இப்போ நல்ல செயலுக்கு நம்ம காரணமா இருக்கோம்னா சந்தோஷம் நமக்கு விளைவா கிடைக்கும். ஒரு கெட்ட செயலுக்கு காரணமா இருக்கோம்னா ஒரு கஷ்டத்துக்கு கஷ்டம் வந்து நமக்கு விளைவா கிடைக்கும். இந்த உலகத்தோட நேச்சர் என்னன்னா காரணம் மற்றும் விளைவு. சரிங்களா? ரிலேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதை பத்தி வந்து ரொம்ப நுணுக்கமா வந்து நிறைய சேஜஸ் வந்து இதை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி 5 லேயர்ஸ் இருக்கு. சரிங்களா? அன்னமயா, பிராணமயா, மனோமயா, விஞ்ஞானமயா, ஆனந்தமயா அப்படின்றது இருக்கு. அன்னமயா அப்படின்றது என்னன்னா உணவை சார்ந்து இருக்கிற ஒரு நிலை. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு என்ன வேணும்னா அதுக்கு உணவு வேலை கொடுக்கணும், அவ்வளவுதான். இல்லையா? அதுக்கு வேற எதுவும் ரொம்ப டிபெண்ட் பண்ணி இருக்கு. சரிங்களா? அந்த அளவு கிராஸ் பாடி, அதுக்கு உணவு, அந்த ஒரு நிலையில இருக்குது. பிராணமயன்றது மூச்சு காற்று இருக்குங்களா, அதை வந்துட்டு இப்போ வந்துட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணி. சாரி ஸ்ரீ வித்யா மாதாஜி, நாங்க கேட்குறோம் நீங்க பேசுறது. ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த மூச்சு காற்று குண்டலினி சக்தி வந்து ஆக்டிவேட் பண்ணுறது, அப்புறம் பிராணாயாமம் பண்ணுறது, ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுலாம் இருக்கு இல்லையா, அந்த வகையில் வந்துட்டு ஒரு ரியலைசேஷன் இருக்கும் அவங்களுக்குலாம். அதுக்கப்புறம் மனோமயா அப்படின்றது மனம் சம்பந்தமான ஒரு நிலையில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஃபீலிங், திங்கிங் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு மனநிலையில் ரியலைசேஷன் வர்றது. விஞ்ஞானமயா அப்படின்றதுல என்ன இருக்குன்னா சோல் அப்படின்றத பற்றி ஒரு நிலை, அதாவது ஞானத்தின் மூலியமா புரிதல். அதில் பார்த்தீங்கன்னா சோல், சரீரம் வேறு ஆத்மா வேறு அப்படின்ற ஒரு நிலை புரிதல் வந்துட்டு இந்த நிலையில் ஏற்படும் விஞ்ஞானமயால. ஆனந்தமயால என்னன்னா பகவான் சூப்பர் சோல் இருக்காங்க, ஆத்மா நம்ம அவங்களுக்கு பக்தி பண்ணணும், அந்த நிலையில ஆனந்தமா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை தான் ஆனந்தமயா அப்படின்றது. சரிங்களா? இதை நான் ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்கேன். இது நிறைய வந்துட்டு இன்டெப்த் விஷயங்கள் இதில் இருக்கு. சரிங்களா? லெவல் 3 லெவல் 4 போகும்போது நல்லா படிப்பீங்க. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் 13.67 ஸ்லோகங்கள் யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிச்சு கொடுங்க அவசியம். महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तम् एव च इन्द्रियाणि तनश्च पञ्चनीक्षेत्रियकोसरः इच्छा द्वेषो सुखं दुःखं सङ्गात् सेदनात् दिः एतत् क्षेत्रं समासेन स विकारम् उदाङ्कृतम् பஞ்சபூதம் அகங்காரம் புத்தி அவ்யக்தம் 10 புலன்கள் மனம் 5 புலன் பொருள்கள் விருப்பு வெறுப்பு இன்பம் துன்பம் உயிரின் அறிகுறிகள் திட நம்பிக்கை இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்க்கறது இந்த க்ஷேத்திரம், சரீரம். சரிங்களா? இது வந்து 24 எலமெண்ட்ஸ் கொண்டு ஆனது. சரிங்களா? இப்போ நம்ம பில்டிங்லாம் கட்டுறோம் அப்படின்னா செங்கல், சிமெண்ட்டு, மண், கல் இது மாதிரிலாம் தேவைப்படும்ல. அது மாதிரி இந்த ஜட உலகம் உருவாகிறதுல இந்த அச்சித்து விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து களம் அப்படின்னு சொல்றது. சரிங்களா? இப்போ நம்ம சரீரத்துலேயும் கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி இருக்குன்னா அதெல்லாம்
அஜித் விஷயங்கள் தான். இந்த உயிர் போச்சு அப்படின்னா அதெல்லாம் வெறும்னே இந்த ஒரு நார்மலாக இருக்குது இல்லை மற்ற விஷயங்கள்லாம் அது மாதிரி தான் உணர்வற்ற ஒரு ஜடமாக தான் இருக்கும் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி இந்த 24 எலமெண்ட்ஸால் உருவானது இந்த அச்சித் விஷயங்கள்லாம். அது என்னென்னன்றதை நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா. பஞ்சபூதங்கள் அப்படின்றது பார்க்குறோம். அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள். அது என்னென்னா கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5 அப்படின்னு நம்ம பார்ப்போம் சரிங்களா. கர்மேந்திரியங்கள்னா ஒர்க்கிங் சென்சஸ் சொல்லுவாங்க. அதாவது கால்கள், கைகள், அதுக்கப்புறம் வந்து பேச்சு சரிங்களா. அப்புறம் ஜெனிட்டல்ஸ் இதெல்லாம் வரும். அதே வந்து ஞானேந்திரியங்கள் அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த சென்சஸ் வந்துட்டு நம்ம சொல்கிறோம் சரிங்களா. அதாவது இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னா அது என்ன பண்ணும், ஒரு பொருள் எடுத்துச்சுன்னா அதை வாயிலெல்லாம் வச்சு பார்க்கும் இல்லைங்களா. அது என்ன பண்ணும் அப்படின்னா 1 இயர்க்குள்ளார அந்த என்ன விஷயம் அதை சுற்றி இருக்கோ அதெல்லாம் தன்னோட புலன்களால் நாலேஜ் கெயின் பண்ணிக்கும். லாங்குவேஜும் லேர்ன் பண்ணிடும். 1 இயரில் என்ன பண்ணிடும், அதோட மதர் டங்கை லேர்ன் பண்ணிடுது இல்லைங்களா. அப்போ புலன்கள் மூலியமாக என்ன பண்ணுது, அது நாலேஜை கெயின் பண்ணிக்குது இல்லையா. வாயில் வச்சு பார்க்கும் இல்லையா இதெல்லாம். அப்போ அந்த மாதிரி 5 ஞானத்தை விருத்தி பண்ணுற புலன்கள், 5 ஒர்க்கிங் சென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 2 சேர்ந்து 10 புலன்கள். மனம் 5 புலன் பொருட்கள். இப்போ கண் அப்படின்னா அதுக்கு வந்து விஷன் தேவைப்படும் இல்லையா. காதுன்னா ஹியரிங். அந்த மாதிரி ஒன்றுத்துக்கும் நுகர்வு அப்படின்றது மூக்குக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி புலன் பொருட்கள். விருப்பு வெறுப்பு, அந்த டியூவாலிட்டிஸ், இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்றும் கருதப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா. அந்த 24 எலிமெண்ட்ஸும் சேர்ந்து இருக்கிற விஷயம்தான் இந்த களம். அது நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து 13.8 to 12 ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கணும். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. வேண்டாமா? சரி, நான் ஓகே. மாதாஜி. வாசிக்கிறீங்களா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சம் சாந்தி ஆர்ஜவம் ஆச்சாரியோ பாசனம் ஷேலசம் स्थैर्य आत्मविग्रह इंद्रियार्थेषु वैराग्यम अनहंकार एव च जन्म दोषानुदर्शन अनभिवग हातिषु नित्यं च सम सिद्धत्वम इष्टानिष्टो पबत्तिषु मयि चानन्ययोगेन भक्तिर् अव्यभिचारिणी विविक्तदेश सेवित्वम अरधिर् जनसंसदि अध्यात्मज्ञान नित्यत्वम तत्वज्ञान नानर्थ दर्शनम एकज्ञानम इति प्रोक्तम अज्ञानम यत् அதோன்யதா ஹரே கிருஷ்ண. அடக்கம் அடக்கம் கர்வமின்மை அஹிம்சை பொறுமை எளிமை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல் தூய்மை தளராமை சுய கட்டுப்பாடு புலனிற்கட்சி பொருட்களை துரத்தல் போய் அகங்காரம் இல்லா திருத்தல் பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல் குழந்தைகள் மனைவி வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல் விருப்பு வெறுப்புகளில் சமநிலை என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல் பொது மக்களிடமிருந்து விலகி இருத்தல் ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல் பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. இப்ப இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். இப்ப க்ஷேத்ர பத்தி நம்ம பார்த்தோம், களம் சரிங்களா, அச்சித்தான விஷயங்கள் அப்படின்றத பார்த்தோம், 24 எலிமெண்ட்ஸ் அதில் இருக்குன்றத பார்த்தோம் சரிங்களா. இப்போ இங்கே வந்து ஞானம்னா என்ன அப்படின்றது
அடக்கம். சரிங்களா? நம்ம வந்துட்டு டிவோட்டி அப்படின்னாலே பகவானுக்கு பக்தி பண்ணணுனாலே ஃபர்ஸ்ட் இந்த குவாலிட்டி இருக்கணும். சரிங்களா? அதுதான். இது இல்லை அப்படின்னாலே பக்தியில் நம்ம மேலே வரவே முடியாது. அதனால் அந்த அடக்கம் அப்படின்றது ஹம்பிளாக இருக்கிறது, அடிமை இல்லை அடக்கம், கர்வமின்மை. கர்வம் ஏன் வரணும்? நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ணால், நம்ம ஏதாவது நல்ல விஷயம் செஞ்சால் கர்வம் வரும். ஆனால் பகவான் தான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்களே, உன்னுள் திறமை நான் அப்படின்னு. அப்போ அந்த திறமையே பகவானாக இருக்கும்போது பகவான் மூலியமாக தான் நம்ம அதை அடைஞ்சோம் இல்லைங்களா? அதனால் அந்த கர்வம்ன்றது கூடவே கூடாது. அஹிம்சை, யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, சொல்லால் செயலால் எதுலேயும் பொறுமையோடு இருக்கணும். சரிங்களா? லேசினஸ் இல்லை, பொறுமை. எந்த ஒரு பக்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு இதெல்லாம் வரும், கஷ்டங்கள் இதெல்லாம். எதுவுமே பொறுமையோடு அதே மாதிரி தளராமையோடு நம்ம முன்னேறிக்கிட்டே போகணும். நம்ம பக்தியிலேருந்து வெளியில் வரவே கூடாது. சரிங்களா? அதில் வர கஷ்டங்களை நம்ம என்ன பண்ணணும், வெளியில் அனுப்பி நம்ம பக்தியில் முன்னேறணும். ஸோ அதனால் அதெல்லாம் நிறைய பொறுமை வேணும் அதுக்கெலாம். சரிங்களா? எளிமை, நம்ம எண்ணம் சொல் செயல் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது நம்ம குருவை அணுகிட்டாலே போதும். நம்ம குருவோட சம்மந்தப்பட்டுட்டோம் பானஃபைட் பரம்பராவில், நமக்கு வந்து அனைத்துமே நம்மளுக்கு இந்த எல்லா விஷயமும் நம்மளுக்கு கைகூடிடும். தூய்மை, சரிங்களா? மன்னம் சொல் செயல் புற தூய்மை எல்லாமே. தளராமை, தளர்ந்துடக்கூடாது. நம்ம வந்து பக்தியில் ப்ராக்ரஸ் ஆகும்போது சில பல இடையூறுகள் வரும். இதுக்கு ரொம்ப நல்ல எக்ஸாம்பிள் வந்து பிரபுபாதா தான். சரிங்களா? அவங்க லைஃப்பில் அவ்வளவு சிரமங்கள் ஆனாலும் தளராமல் என்ன பண்ணாங்க, கிருஷ்ண பக்தி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்ததுனால தான் நம்ம இப்போல்லாம் என்ன பண்ணுறோம், பகவத்கீதை வாசிக்கிறோம், பக்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ தளராமை அப்படின்றது ரொம்ப முக்கியம் பக்தியில். சுய கட்டுப்பாடு, பொருள் விஷயங்களில் பகவான் செகண்ட் சாப்டர்லேருந்து சொல்கிறது தான், புலனின்ப பொருட்களில் ஈடுபடாமல் இருக்கணும். அது நம்மளுக்கு வீழ்ச்சி தரக்கூடிய புலனின்ப பொருட்களில் ஈடுபடாமல் இருக்கணும். அப்போ நம்ம அமைதி ஆசைப்படாமல் இருக்கணும், ஆசைப்படணும், பேராசைப்படணும், ஆனால் பகவான் மேலே அந்த அளவு நம்மளுக்கு சுய கட்டுப்பாடுன்றது இந்த புற புலனின்ப பொருட்கள் மேலே இருக்கணும். புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல். சரிங்களா? பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பங்களை கவனித்தல். நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் காசு வேணுன்றதை பற்றி யோசிப்போம், சரீரத்தில் உடம்புல ஏதாவது ஒன்று வந்தால் சரி பண்ணணும்னு யோசிப்போம் இல்லையா? வெல்த்து, இந்த பாடிலி விஷயத்தில் தான் என்ன பண்ணுவோம்னா நிறையா யோசிச்சுட்டு இருப்போம், இதை இன்னும் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இந்த கஷ்டம் இருக்குது அப்படின்னு. அதை ஃபுட்டு க்ளோத்திங் ஷெல்டர்னு சொல்லுவாங்க. தங்கிறதுக்கு இடம், போட்டுக்கிறதுக்கு உடை, உணவு, இந்த விஷயம்தான் நம்மளுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இதை இன்னும் எப்படி கிராண்டாக பண்ணிக்கலாம், இன்னும் எப்படி நம்ம கம்ஃபர்ட்டாக எடுத்துகிட்டு வரலாம், இதை தான் பெரிய ப்ராப்ளமாக நினச்சி நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்காக மூடா அப்படி நம்ம பார்த்தோம்ல 7th சாப்டரில், அந்த மாதிரி நம்ம பிரயத்தனம் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் உண்மையான ப்ராப்ளம் என்ன அப்படின்னா பிறப்பு இறப்பு முதுமை நோய். நான் எதுக்கு பிறக்கிறேன், எதுக்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து திடீர்னு ஒரு நாள் இறக்கும்போது எல்லாத்தையுமே விட்டுட்டு போகிறோம், எதுவுமே நமக்கு சம்மந்தம் இல்லாமல் இல்லைங்களா? ஆனால் அவ்வளோ தூரம் வாழ்ந்துருப்போம், எல்லாமே என்னதுன்ட்டு. அப்போ அது ஏன் முதுமை ஏன் வருது, நோய் ஏன் வருது, அந்த துன்பத்தை நம்ம கவனிச்சோனாலே நம்ம இதெல்லாம் சரீரம் சார்ந்த விஷயம், நம்ம ஆத்மா அப்படின்றதுக்கு நம்மளுக்கு ஒரு புரிதல் வரும். சரியா? மனைவி, குழந்தைகள், வீடு மற்றும் இதர பந்தங்கள்லேருந்து விடுபட்டு இருத்தல் அப்படின்னா அவங்களாம் விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னா இல்லை, அப்படி இல்லை. அவங்களையும் கிருஷ்ண உணர்வில் கொண்டு வரணும், அதுதான். சரிங்களா? அந்த நிலையில் நம்ம வச்சுக்கணும். விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, கண்டிப்பாக இதை பற்றி நம்ம நேற்றுமே டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா இது வந்து சரீரம் சார்ந்த விஷயத்தோட அடையாளம். இதில் நம்ம ரியாக்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு மறுபடியும் கர்மம் வந்துடும். என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்தோன்னா சிரமமாக இருக்கும். ஆனால் நித்தியமான கலங்கமற்ற பக்தி பகவான் மேல் நம்ம பண்ண இந்த பொருள் விஷயங்கள்லேருந்து நம்ம விலக முடியும். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். தனிமை அப்படின்றதே நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல ரொம்ப இந்த புறப்பொருள் இன்பங்கள்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல் நம்மளோட லைஃப்பை அமைதியாக கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் கொண்டு வர ஒரு விதம். சரிங்களா? தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகிடுத்தல், தேவையில்லாத இந்த பேச்சு, அப்புறம் இந்த தேவையில்லாமல் இந்த டிவியில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்கேஜ் பண்ணிக்காமல் மற்றவங்களோட சோஷியலாக அசோசியேட் ஆகிறோமோ இல்லையோ, இந்த கேட்ஜெட்ஸில் தான் நம்ம ரொம்ப வந்துட்டு ஈடுபட்டுருக்கோம் இல்லையா? ஸோ அதுலேருந்து இதில் வந்து பொதுமக்கள் அப்படின்றதுல கேட்ஜெட்ஸையும் சேர்த்துக்கலாம். பொதுமக்கள்கிட்ட கூட இப்போ வந்துட்டு ரொம்ப அசோசியேட் ஆகிறதில்ல. அதான் சரியா? ஏன்னா இப்போ வளர்ந்துட்டு வர உலகம் அப்படி இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் பொதுமக்கள்கிட்ட எல்லாம் விலகி இருக்குது. ஆத்ம ஞானத்தில் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்மா தான், அந்த ஆத்ம ஞானம் தான் நமக்கு வேணும். அது இல்லைன்னா அறியாமையில் நம்ம என்ன பண்ணுறோம்,
பிறப்பிறப்பு சுழற்சியில் அகப்பட்டிருக்கோம் இல்லையா? அதனால ஆத்ம ஞானம்ன்றது முக்கியம். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்போது, நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல நம்மள என்கேஜ் பண்ணிக்கணும். சரிங்களா? பகவத்கீதை, பாகம் இதெல்லாம், பாகவதத்தெல்லாம். இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? இதுதான் ஞானம். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றோமா? இதுதான் பெர்ஃபெக்ட் நாலேட்ஜ். சரிங்களா? இந்த விஷயத்தை தவிர்த்து மற்ற அனைத்தையும் அறியாமையே ஆகும். அப்ப நம்ம கிட்ஸுக்கு என்ன கொடுக்குறோம்? ஞானம்ன்ற முறையில நிறைய மெட்டீரியல் படிப்பெல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா? அதுல எங்கேயுமே பகவத்கீதை இல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே இல்ல. வெறும் இந்த பொருள் சார்ந்த விஷயத்துக்கான படிப்பு தான் கொடுக்குறோம். நம்மளும் அதான் படிச்சிருக்கோம். அப்ப இது எதெல்லாம் இந்த இந்த நிலையில எதெல்லாம் இருக்கோ அதான் ஞானம். இது இல்லாத பட்சத்துல மற்ற எல்லாமே அறியாமை அப்படின்றத பகவானிங்க குறிப்பிடுறாங்க. 13.13 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ம். ஹரே கிருஷ்ணா. ம். ஞேயம் யத்தத் பிரவஷ்யாமி யஜ் ஞாத்வாம்ருதம் அஷ்ணுதே ம். அநாதி மத்பரம் பிரம்ம ந சத் தன் நாசத் உச்யதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஸ்கிரீன் தெரியலையா மாதாஜி? இப்போ ஓகே இப்போ மாதாஜி. ஓகேவா இருக்கா? சரி, ஓகே. ஓகே. ஏன்னா சில சமயம் கீழே இருக்கிற வேர்ட்ஸ் வந்து தெரியாம போயிடும். ஆமா அதான். ஆமா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ? ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கும் போது தான் நம்மளுக்கு அமிர்தமா இருக்கும். பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் போது தான். சரீரம் சார்ந்த விஷயம் எல்லாமே நமக்கு வந்து நம்ம 18th சாப்டர்ல பார்ப்போம். சரிங்களா? எந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால அமிர்தத்தை சுவைப்பாயோ? நான் அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன் அப்படின்றத பகவானிங்க சொல்றாங்க. சரிங்களா? ஆரம்பம் இல்லாதது. ஆத்மா பத்தி தான் சொல்றாங்க பகவானிங்க. ஆரம்பம்ன்றதே கிடையாது நமக்கும். பகவானுக்கும் ஆரம்பம் கிடையாது, பிறப்பு கிடையாது. ஆத்மாவுக்கும் ஆரம்பம் கிடையாது, பிறப்பு கிடையாது. பகவானுக்கும் எண்டு கிடையாது, நமக்கும் எண்டு கிடையாது. ஆனா பகவான் நம்மள ஒண்ணு கிடையாது. சரிங்களா? ஸோ ஆரம்பம் இல்லாதது, எனக்கு கீழ்ப்பட்டது. இதை நம்ம மனசுல நல்லா ஏத்துக்கணும். என்னன்னா பகவான் விபு, நம்ம அணு. பகவானால இந்த உலகமெல்லாம் உருவாக்கி இயக்கிட்டு இருக்க முடியுது. எல்லார்கிட்டயும் பரமாத்மா இருக்க முடியும். நம்மளால முடியுமா? முடியாது. எந்த ஒரு விஷயத்திலும் அவங்களோட குவாலிட்டிஸ் நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று இருக்கா? இல்லை இல்லையா? எந்த விதத்துலையும் பகவான் வந்து ரொம்ப உயர்ந்தவங்க. அப்போ ஆத்மாக்கள்லாம் நம்மலாம் யார்? அவங்களுக்கு கீழ்ப்பட்டவங்க அப்படின்றதுல என்னன்னா ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட குழந்தைங்க இருக்கிற மாதிரி. சரிங்களா? பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இந்த ஜட உலகத்துல ஒரு காரணம் இருந்தால் அதுக்கு ஒரு விளைவு இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் இப்போ பார்த்தோமா, ஒரு நல்லது செஞ்சால் அதுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், ஒரு கெட்டது செஞ்சால் அதுக்கு ஒரு கெட்டது கிடைக்கும். அப்போ ரிலேட்டிவ் வேர்ல்டு, காரணம் விளைவு உண்டு இந்த ஜட உலகத்துல. அந்த அனுபவிக்கிறோம்ல, அதுக்கும் ஆத்மாவுக்கும் சம்மந்தம் இருக்கானா? கிடையாது. சரிங்களா? நம்ம செய்யற நல்லதுக்கு நல்லது அனுபவிக்கிறதையோ, கெட்டதுக்கு கெட்டது அனுபவிக்கிறதையோ ஆத்மாவுக்கு சம்மந்தம் இருக்கானா? கிடையாது. ஆத்மா பொறுத்த வரைக்கும் அதுலேருந்து விலகி பூர்ணமா பக்தியில தான் அது வந்துட்டு ஈடுபடுறதுல இருக்குமே தவிர ஜட உலக விஷயத்துல ஒரு இடத்துல கூட அது சம்மந்தப்படாது. சரிங்களா? அதுதான் இங்க நம்ம பார்க்கறது. ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மா பத்தி தெரிஞ்சுக்கிறோம். யாரெல்லாம் இன்னும் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணலையோ அவசியம் உங்களோட பேரும் நம்பரும் சேட்ல ஷேர் பண்ணிடுங்க. பிரபுஜி வந்து உங்களுக்கு அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இப்போ 13.15 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நானே வாசிக்கவா? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வப்ருஷைவ நிர்குணம் நபோக்த்ருஸ. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரி ஹரே போல். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ சேத்ரா அதுல வந்து ஆத்மாவை பத்தி முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்துட்டோம். சரிங்களா? சாரி, சேத்ரஜன்ல. இப்போ பகவானை பத்தி பார்ப்போம். சூப்பர் சோல் பத்தி பார்க்குறோம். சரிங்களா? எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, ரிஷிகேஷா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? புலன்களின் அதிபதி.
அவங்க தான் புலன்களோட என்ஜாய்மெண்ட் எல்லாம் அனுபவிக்கிற ஒரு நிலையில இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, கிருஷ்ணாவுக்கு எது எதெல்லாம் சந்தோஷமோ அதை தான் நம்ம செய்யணும். அந்த அளவு தான் நமக்கு. அதோட தனியா நம்மளோட புலன்களை திருப்தி பண்றதுன்றது கூடாது. சரிங்களா? இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம குக் பண்ணி கொடுத்து அதில் தான் நம்ம சந்தோஷப்படுவோம். இல்லைங்களா? நமக்கு பிடிச்சத செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து அவங்கள கஷ்டப்படுத்தி நம்ம என்ன பண்ண மாட்டோம். அது அந்த ஒரு உறவு வந்து அவ்வளோ புனிதமா இருக்காது இல்லைங்களா? அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நம்ம செய்வோம். அது மாதிரி பகவான் இதெல்லாம் என்னன்னா ஒரு எக்ஸாம்பிள். இங்க உள்ள விஷயங்களை வச்சு பகவான் தான் புலன்களின் அதிபதி. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? பகவான் அவங்களோட புலன்களை திருப்தி பண்ற செயல்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? அப்ப புலன்களுக்கு மூல காரணம் பரமாத்மாவே, இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. இப்ப பகவானுக்கு நம்ம ஃபுட் ஆஃபர் பண்றோம். அவங்க நம்மள மாரி கையால எடுத்து வாயில வச்சு சாப்பிடுறாங்களா? அப்படின்னா கிடையாது. பார்வையாலேயே அவங்க என்ன பண்றாங்க? அத ஸ்வீகரிக்கிறாங்க. அந்த பொருட்கள நம்ம குடுக்குற அந்த பழங்களையும், இலைகளையுமா பகவான் எடுக்குறாங்க துளசியும். அதுல உள்ள அன்பையும், பக்தியும் கிரகிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அத புனிதப்படுத்துறாங்க. இல்லைங்களா? அந்த நிலை. அதுதான். அப்ப அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். எல்லாரையும் பராமரிக்கிறது அவங்க தான். இந்த ஜல உலகங்கள்ல இயங்கிட்டு இருக்கிறது, நம்ம ஆத்மாக்கள் எல்லாரும் அவங்ககிட்ட தான் ஐக்கியமாறோம். அவங்ககிட்ட தான் வரோம். இல்லையா? இந்த மாரி எல்லாத்தையும் பராமரிக்கிறாங்க அவங்க. ஆனா அவங்க பற்றற்றவங்களா இருக்காங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா அந்த பகவான்றதுலயே 6 குவாலிஃபிகேஷன்ல பற்றற்றவர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதுலயுமே நம்ம பார்த்தோம்னா இதுல பகவத்கீதையில நெறைய இடத்துல பகவான் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதுவே எனது அபிப்பிராயம். அவ்வளோதான். சரியா? இது நீ போர் தான் பண்ணணும், எந்திச்சு போர் பண்ணு அப்படின்றதே வராது. இல்லையா? பகவத்கீதையே சொல்லாம, "நீ போர் பண்ணி தான் ஆகணும் அர்ஜுனா, பண்ணு." அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. இல்லையா? குடுக்க வேண்டிய நாலேட்ஜ்லாம் குடுப்பாங்க. என்னோட அபிப்பிராயம்னு சொல்லுவாங்க. "இதுவரைக்கும் நான் உனக்கு எல்லாமே குடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறம் உன்னோட முடிவு." அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னன்னா ஒரு எல்லாத்துக்கும் காரணம் பகவான் தான். அதாவது பராமரிக்கிறது எல்லாமே. ஆனா ரொம்ப பற்றுதல் இல்லாம இருப்பாங்க. அந்த 6 குவாலிஃபிகேஷன்ல அது ஒரு குவாலிஃபிகேஷன். சரிங்களா? அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இதுவும் நம்ம பார்க்குறோம். தெய்வீகமான நிலை. 4வது அத்தியாயத்திலே பார்க்குறோம். பகவானோட அந்த அவதாரம்லாம் தெய்வீகமான நிலையில இருக்கும். நம்மளது மாரி கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து கர்மா மூலியமா நம்மளோட பிறப்புகள்லாம் வந்து தேர்ந்தெடுக்கப்படுது. பகவானுக்கு அப்படி கிடையாது. அவங்க எப்பவுமே தெய்வீகமான நிலையில இருக்காங்களா? ஸோ அந்த வகையில இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த ஜட உலக குணங்களுக்கெல்லாம் அவங்க தான் எஜமானர். அவங்களோட கண்ட்ரோல்ல தான் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு. அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இப்ப 13.16 ஸ்லோகம். நான் நம்ம வாசிக்கிட்டேன். ஆ யார் சொல்றீங்க? ஆ, நான் ருக்மிணி ஆ வாசிக்கிட்டேன். வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ம். बहिरन्तश्च भूतानाम् अशरम् एव च सूक्ष्मत्वात् तत् अविज्ञेयं दुरस्तं சாந்திக்கே ச தத் ம். பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமானவர் என்பதால் ஜட புலன்களில் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரம உண்மை இப்ப பார்க்கறதுல கஷேத்திரஜன்ல சூப்பர் சோல் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பகவானை பத்தி நிறைய 4th சாப்டர்ல இருந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? பரம உண்மை எல்லா உயிர்வாழ்களிலும் உள்ளும் புறமும் உள்ளார் அப்படின்றத நம்ம எங்க பார்க்குறோம். உள்ளும் புறமும் அப்படின்னா உள்ளுக்குள்ளார பரமாத்மாவா இருக்காங்க. வெளியில வந்து குருவா இருக்காங்க, ரெப்ரசன்டேட்டிவ். சரிங்களா? அதாவது பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ் தான் பானஃபைட் பரம்பரையில் வர குருக்கள்லாம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் வெளியில் நமக்கு எப்படி இருக்காங்க? குருவாக இருந்து நம்மளை குரு மூலியமாக நம்மளை கைட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி அசைவன மற்றும் அசைவற்றிலும் உள்ளார். எல்லாத்துலேயும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்றது நம்ம 10th சாப்டர்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இல்லை 9th சாப்டர்லேருந்து பார்க்குறோம். சூக்ஷ்மமானவர் என்பதால் ஜடப்புலன்கள் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். இப்போ பார்க்குற விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப அப்படி எப்படின்ற மாதிரி தான் யோசனை வரும் இல்லையா? புலன்கள் புலன்களின் அதிபதி, ஆனால் புலன்கள் கிடையாது அப்படின்றத பார்த்தோமா? அது மாதிரி எல்லாத்தையும் பராமரிக்கிறாங்க, ஆனால் பற்றற்றவங்களா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமா? ஸோ அந்த மாதிரி பகவானோட எல்லா உள்ளும் புறமும் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா நம்மளோட ஜட புலன்களால் இந்த குட்டியான ஒரு அறிவுனால நம்மளால வந்து முழுமையாக பகவானோட அவங்களோட உன்னதமான தெய்வீக இயற்கையை நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. சரிங்களா? ரொம்ப சிரமமாக இருக்கும் அவங்கள அப்படியே புரிஞ்சுக்கிறது அப்படின்றது. ஏன்னா நம்மளுக்கு அந்த டிஃபெக்ட்ஸ் வேறு உண்டு.
புலன்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காது. அப்புறம் நம்மளுக்கு வந்து இது புரிதலும் வந்து இருக்காது. புலன்கள் ஒழுங்காக இல்லைனாலே புரிதல் ஒழுங்காக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு வந்து கயிறு பாம்பா தெரியும், பாம்பு கயிறா தெரியும். அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரு இல்யூஷன் இருக்கு இல்லைங்களா? தெளிவு இல்லாமல் இருக்குது. அப்போ தப்பு பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அதை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இது எல்லா ஆத்மாக்கள்கிட்டையும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நம்மளோட நிலையில, ஆத்ம நிலையில அதாவது இந்த இந்த 4 டிஃபெக்டோட அந்த கண்டிஷன் சொல்ல இருக்கோமா, இதை வச்சுட்டு நம்ம பகவானோட இந்த உயர்ந்த டிரான்சென்டென்டல் நிலையை நம்மளால புரிஞ்சுக்கிறதுன்றது சிரமம். இதுக்குள்ள அப்பாற்பட்டவங்களா இருக்காங்க. சரிங்களா? மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். எல்லாருடைய இதயத்திலும் சூப்பர் சொல்ல இருக்காங்களா? அதே மாதிரி தொலைவில்னா பகவான் எப்பயுமே நித்தியமே எங்கே வாசம் செய்கிறாங்க? வைகுண்ட கோலோகத்தில் இல்லைங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்மலாம் இப்போ வந்து இங்கேருந்து வெளியில் போகிறோம், ஆஃபீஸ்க்கோ இல்லை கடைக்கோ இங்கே போகிறோன்னா வீட்டில் இருக்க மாட்டோம். அதே மாதிரி ஆஃபீஸில் கடையில் இருந்தோன்னா வீட்டில் இப்போ வீட்டில் இருந்தோன்னா அங்கே இருக்க மாட்டோம் இல்லையா? இப்போ பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னா அங்கே அவங்க கோலோகத்தில் இருக்க மாட்டாங்களா? அங்கேயே தான் எப்போ இருப்பாங்க. விரிவாக்கம் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அவங்க? இங்கே ஜட உலகத்துலேயும் அவதாரங்கள் எடுக்கிறாங்கன்னு. ஸோ அந்த மாதிரி தொலைவில் இருப்பினும் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ இந்த 16th ஸ்லோகம் ஓகே, இப்போ பார்த்தது தான். சரிங்களா? இப்போ 18th ஸ்லோகம் வாசிக்கணும். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஸ்ரீவித்யா மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஜோதிஷாம் அபி தத் ஜோதிஷ் தமஸ்பரம் உச்சதே ஞானம் நேயம் ஞான கம்யம் ரிதி சர்வஸ்ய விஷ்டிதம். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிலும் மூலம் அவரே அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றுக்கும் மூலம் அவரே அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஏற்கனவே நம்ம 10th சாப்டர்ல பாக்குறோம். ஏதோ ஒண்ணு வெளிச்சம் அப்படின்னு இருக்குன்னா அந்த வெளிச்சத்தோட சோர்ஸ் யாரு அப்படின்னா பகவான். சரிங்களா? பகவானோட தேஜஸ்ல இருந்து வர்றது தான் எல்லா வெளிச்சமுமே. அவங்களோட தேஜஸ் தான் சோர்ஸே. சரிங்களா? அப்ப பகவான் தான் சோர்ஸ். அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். இந்த ஜட உலகத்துல வெளிச்சம்லாம் இல்லைன்னா என்ன ஆகும்? இருட்டு தானே. அதோட நேச்சர் என்ன? இருட்டு இல்லைங்களா? ஜட உலகம். சூரியனோ சந்திரனோ நட்சத்திரமோ வரணும், அப்பதான் வெளிச்சம்ன்றதே உண்டு. அப்போ இந்த ஜட இருட்டு அறியாமை இதெல்லாம் தான் இதோட ஒரிஜினல் நேச்சர். சரிங்களா? இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்களா இருக்காங்க பகவான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அறிவாகவும் அவங்க தான் இருக்காங்க, அறியப்படும் பொருள் அவங்க தான் இல்லையா? அந்த பொருளாகவும் அவங்க தான் இருக்காங்க. அந்த அறிவின் இலக்கு பரமாத்மா அதுவும் அவங்க தான். சரிங்களா? ஸோ எல்லாமே பகவான் தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் ஏற்றுள்ளார். எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றது நம்ம நிறைய இடத்துல இதோட பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதை நம்ம ரியலைஸ் பண்ணணும், பகவான் நம்மளுடைய இதயத்தில் இருக்காங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி ரொம்ப நேரமா வாசிக்கல. வித்யா மாதாஜி வாசிக்கிறீங்களா? விஜயா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி, விஜயா மாதாஜி வாசிக்கலையா? ருக்மிணி மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்கீங்க, வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஜோதிஷாம் தத் ஜோதிஷ் தமசபரம் உச்யதே ஞானம் நேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஷ்டிதம். பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்ட. ஸ்கிரீன் உங்களுக்கு மாறலையா? இப்ப வந்து நம்ம இந்த 13.19 ஸ்லோகம் பாக்குறோம். ஞானம் அந்த ஸ்லோகம் வரலையா உங்களுக்கு? வரல, வந்திருக்கு மாதாஜி. அதுதான் வாசிச்சு கொடுங்க. ததா ஞானம் நேயம் சோக்தம் சமாசத மத்பக்தே தத்யாய வாயோபபத்யதே இவாற்றாக செயல்களின் கண் உடல் கஷேத்திர அறிவு ஞானம் அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இது வரைக்கும் பகவான் நமக்கு ஞானம்னா என்ன, கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜ்ஞன்னா என்ன, இதெல்லாம் நமக்கு குறிப்பிட்டுட்டே வந்தாங்க. கரெக்டுங்களா?
அப்புறம் புருஷா பிரகிருதி எல்லாமே. அப்போ உடல், க்ஷேத்திர, அறிவு, ஞானம் இதெல்லாம் வந்து பகவான் வந்து சுருக்கமாக சொல்லியிருக்காங்க நமக்கு உபதேசத்தில். இது எல்லாத்தையுமே யாரால தான் புரிஞ்சுக்க முடியும்னா பக்தர்களால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அவங்களோட அந்த சுப்ரீமசியை பக்தர்களால் மட்டும்தான் புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட இயற்கை பகவான் லோகத்தை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 குருவி இருக்குது. இதுவுமே வந்துட்டு உபநிஷத்தில் வர ஒரு ஸ்லோகத்தோட அடிப்படையில் தெரிஞ்சுக்கிறது தான். சரிங்களா? என்னென்னா ஒன்று வந்து சோல், இன்னொன்று வந்து சூப்பர் சோல். 2 பேருமே எங்கே தான் இருக்காங்க? இதயத்தில் இருக்காங்க. சரிங்களா? பகவான் எப்படி இருக்காங்க? விட்னஸாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்மலாம் எப்பயுமே தனிமையில் நமக்கு கிடையவே கிடையாது. எப்பயுமே கூட பகவான் இருக்காங்க. நம்ம ரியலைஸ் பண்ணணும், அவ்வளவுதான். அப்போ இன்னொன்று என்ன பண்ணுது? சோல் என்ன பண்ணுதுன்னா ஜட பொருள் இன்ப விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து அதெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கு. சரிங்களா? புலனின்ப பொருட்களை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கும். அப்போ பகவான் விட்னஸாக இருந்து பயஸ் இம்பயஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அவங்க மனசில் ஒரே ஒரு விஷயந்தான், என்னென்னா என்கிட்ட எப்போ பக்தி பண்ணுவேன், என்கிட்ட எப்போ வருவேன் அப்படின்ற மாதிரி தான். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பகவான் வந்துட்டு கூடவே இருக்காங்க. சோல் வந்து இந்த மரத்தில் உள்ள இன்னொரு கிளி என்ன பண்ணுது? பழங்களை சுவைச்சிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த சோல் நம்மளாம் என்ன பண்ணுறோம்? இந்த ஜட புலனின்ப விஷயங்களில் ஈடுபட்டு இந்த ஜட உலகத்தில் கண்டிஷன்ஸோட நம்மளாம் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? பகவான் இருக்கிறத நினைச்சு பக்தி பண்ண ஆரம்பிச்சிடணும். प्रकृतिं पुरुषं चैव 20 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க விஜயா மாதாஜி. प्रकृतिं पुरुषं चैव वित्तनादि उभाव अभि विकारांच च गुणांच चैव वित्ति प्रकृति संभवान् ஜட ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஜய மாதாஜி அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஜட இயற்கையும் க்ஷேத்திர ஜட உயிர் வாழியும் க்ஷேத்ரஜன் ரெண்டுமே ஆரம்பமற்றதுதான். சரிங்களா? பகவானால உருவாக்கப்பட்ட அனைத்து இந்த பகவான் சோல் இந்த கிரியேஷன்ல வர இந்த மெட்டீரியல் ஜட இயற்கை எல்லாமே ஆரம்பமற்றது, எப்பயுமே இருக்கும் அதெல்லாம். சரிங்களா? முடிவும் கிடையாது. புரிந்து கொள்ளணும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அந்த கிரியேஷன் ஆனதுக்கப்புறம் மாற்றங்கள் நிறைய வருது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்க கூட என்ன ஆகுது? நம்ம எல்லாம் ஆத்மாக்கள். ஆனால் என்ன பண்ணுறோம்? நீர்வாழ்வு இனத்துலேருந்து நம்ம அப்படியே மாற்றம் எடுத்து ப்ராக்ரஸ் ஆகி என்ன பண்ணுறோம்? ஹியூமன் லைஃப் வரும். ஹியூமன் லைஃப்பில் வந்து பகவத்கீதை பாகதம்லாம் லேர்ன் பண்ணி பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானை அடையணும் நம்ம. அதுதான் ஒரு ஆத்மாவோட ஜேர்னி அப்படின்றது. இந்த மாற்றங்கள்லாம் வருது இல்லையா? இந்த குணங்கள் இந்த மாற்றங்கள் எல்லாமே ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ 13.21 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி நான் வாசிக்கிறேன். விஷா மாதாஜி வாசிக்கிறேங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காரிய காரண கர்த்துர்வே ஹேதுஹ பிரக்ருதிர் உச்யதே புருஷः சுக துக்கானாம் போக்திருத்வே ஹேதுர் உச்யதே. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்னா ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்கள் தான் மாற்றங்கள், இந்த குணங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? சரிங்களா? இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்து இந்த டிரான்ஸ்மைக்ரேஷன்லாம் ஆகிறோம். சரிங்களா? ஜட இயற்கை ஆரம்பமற்றது இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். முக்குணங்களால் தானே நம்ம எல்லாம் சம்மந்தப்படுறோம் இல்லையா? முக்குணங்கள்ல ஏதோ ஒரு விஷயத்துல ஆத்மாக்கள் சம்மந்தப்படும் போது நம்ம என்ன பண்றோம்? கர்ம பலன்களை அனுபவிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த ஸ்லோகத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. குணங்கள் இருக்கு, அதோட ஆத்ம சம்பந்தப்படும் போது என்ன ஆகுது? நம்ம கர்ம பலன்ல ஈடுபடுறோம். இருப்பினும் நம்ம வந்து இயற்கையை நம்ம காரணம் சொல்லலாமா அப்படின்னா கூடாது. ஏன்னா நமக்கு நாலேஜ் இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? முக்குணங்கள்லேருந்து அப்பாற்பட்டு நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானை அடையணும் அப்படின்ற நாலேஜை நம்ம கெயின் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து அந்த முறையை ஃபாலோ பண்ணணும். அப்போ ஒருத்தவங்களுக்கு இன்பம் துன்பம் வருது அப்படின்னா யாராவது கட்டாயப்படுத்தினாங்களா நீங்கள் பாபம் தான் பண்ணணும்னு இல்லை. புண்ணியம் பண்ணலாம் இல்லையா? பாபம் பண்ணாமல் புண்ணியம் கூட பண்ணலாம். பக்தி பண்ணலைன்னா கூட புண்ணியம் பண்ணலாம் இல்லையா?
அப்போ ஒரு உயிர்வாழ் இன்பம் துன்பம் வந்து அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அந்த குணங்களா அப்படின்னா இல்லை. ஜட இயற்கையானா இல்லை. யாரு? அந்த உயிர் வழிதான். நம்ம தான் என்ன பண்றோம்? அந்த புண்ணியமான செயல்கள் பாவமான செயல்கள்லாம் செய்றோம். அப்ப அதோட விளைவா நம்ம என்ன பண்றோம்? நல்லது கெட்டது நம்ம அனுபவிக்கிறோம். அப்ப நம்மளுக்கு வர இன்பம் துன்பத்துக்கு ஜட இயற்கையோ பகவானோ யாரும் காரணம் கிடையாது. நம்மளே தான். சரிங்களா? இன்ப துன்பத்தை நம்ம அனுபவிக்கிறோம்னா நம்ம என்ன பண்றோம்? நம்ம இஷ்டத்துக்கு இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸை பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் அதுக்கான கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். 13.22 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆ ஸ்ரீவித்யா மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க அவசியம். ஸ்ரீ இவங்க வாசிக்கிறாங்க போல இருக்கு. விஜயா மாதாஜி நீங்க அவசியம் நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. விஜயா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. हरे कृष्ण ஆ, पुरुषः प्रकृति स्तोहि पुङ्कते प्रकृति जान गुणान् ம், कारणं गुण संगो ம், संगोस्य ம், सत् असत् योनि ம், जन्मसु ம், இவ்வாறாக ஜட ம். இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை ம். பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஹரி போல் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இப்ப இந்த மாதிரி ஜட இயற்கையில உயிர்வாழிகள் நம்மள என்ன பண்றோம்? இந்த ஜட இயற்கையில முக்குணங்களால் ஆனது அதுல நம்ம எல்லாம் இருக்கோம். சரிங்களா? உயிர்வாழிகள் முக்குணங்கள் நம்ம அனுபவிக்கிறோம். சில சமயம் ரொம்ப பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்றோம். சாத்விக குணத்துல இருக்கோம். சில சமயம் ராஜச குணத்துல இருக்கோம். சில சமயம் தாமச குணத்துல இருந்து செயல்கள் பண்றோம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம என்ன பண்றோம்? வாழ்றோம். அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். சரிங்களா? வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. சரிங்களா? முக்குணங்களோட சம்மந்தப்படுறதுனால நம்ம செயல்களை அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். அவங்க செய்யற அந்த நல்ல காரியம் அந்த கெட்ட காரியத்தை பொறுத்து அவங்க என்ன பண்றாங்க? அவங்களோட அந்த ஜேர்னில நன்மை தீமையை சந்திக்கிறாங்க. இதுதான் அக்வாட்டிக்ஸ்லேருந்து அப்படியே உயர்ந்து மனித பிறவில வந்து அதுல பயஸ் ஆக்டிவிட்டிஸ்னால என்ன பண்றோம்? நம்ம மறுபடியும் இப்போ பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோன்னா நம்ம சொர்க்கம் போய் அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹியூமன் லைஃப்லேயே நல்லா பிறப்போம். இன்னும் ஒரு நல்ல ஒரு லைஃபாக கிடைக்கும். அதே இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோன்னா நரகத்துக்கு போயிடும் இல்லைங்களா? அதே மாதிரி அதுக்கப்புறம் மறுபடியும் பிறவி கிடைக்கும். அது தாழ்ந்த பிறவிலேருந்து தான் வரும். சரிங்களா? தாழ்ந்த பிறவிலேருந்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்? மனித பிறவிக்கு வரணும். ஸோ இந்த மாதிரி நன்மை தீமைகளை நம்ம என்ன பண்ணுறோம்? அனுபவிக்கிறோம். எதனால? ஜட இயற்கையின் தொடர்பினால். அப்படி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் காரணம். நம்ம இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்கிறோமா? அது காரணம் என்ன அப்படின்னா இதுதான். நன்மை தீமையெல்லாம் நமக்கு வருதா? காரணம் என்ன? நம்ம இஷ்டத்துக்கு பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுனால தான். சரிங்களா? நாலேஜ் இல்லாமல் இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி அவசியம் வாசிச்சு கொடுக்கணும். பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. उपद्रष्टानुमन्ता च पर्ता प्रोक्ता महेश्वरः परमात्मेति साप्युक्तो தேகே அஸ்மின் புருஷ பரஹா. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். யாரு? பகவான். வெறும் ஆத்மா மட்டும் இல்லை. ஆத்மா மட்டும்தான் இந்த முக்குணங்களோட சம்மந்தப்பட்டு அப்படியே பிறப்பு சூழ்நிலைக்கு யாரும் கூட இல்லைன்னா கூட இருக்காங்க. யார் இருக்கார்? நம்ம பகவான் இருக்காங்க. சரிங்களா? தெய்வீக அனுபவிப்பாளர் எப்பயுமே வந்து தெய்வீக நிலையில இருக்கிறவங்க. இறைவன் பரம உரிமையாளர், எல்லாத்துக்கும் உரிமையாளர். அவங்க தான் என்ன பண்றாங்க? மேற்பார்வையிடுறாங்க. நம்ம ஆத்மாக்கள்லாம் என்ன நம்ம விருப்பப்படுறோம். ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது அன்பால வர்றது. சரிங்களா? பகவான் வந்து கட்டாயப்படுத்தி நீ என்கிட்ட தான் அன்பு பண்ணணும், பக்தி பண்ணணும். இப்போ எத்தனை பேர் நம்மள கட்டாயப்படுத்தி கிருஷ்ண பக்தி பண்ணியே ஆகணும்னா பண்ணுவோம்? மாட்டோம் இல்லைங்களா? அப்படியே பண்ணாலும் நம்மளுக்கு அது நிலைச்சும் நிற்காது. ஆனால் உணர்ந்து பண்ணும்போது அது ரொம்ப இயல்பா நல்ல ஒரு நிலையில வரும் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் பகவான் வந்து ஆத்மாக்கள் நம்ம என்ன பண்ணணும்னா பக்தியை நம்ம வளர்த்துக்கணும். சரிங்களா? அது வரைக்கும் என்ன ஆகுதுன்னா பகவான் வந்து மேற்பார்வையிடுவாங்க.
என்னென்ன விருப்பமோ அதை நமக்கு அந்த சுக்ருதிக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. அதுதான் சரிங்களா. அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப லிவிங் என்டிட்டி தன்னோட விருப்பப்படி இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு காரணம் குண சங்கோஷ நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுதான். அப்படியே நம்ம நன்மை தீமைகளை பல பிறவைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நம்மளாலதான் நன்மை தீமைகள். இதுல கூடவே பரமாத்மாவும் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, விட்னஸா இருக்காங்க. சரிங்களா, நம்ம கூடவே இருக்காங்க. இப்போ 24 ஸ்லோகம் நம்ம அப்படியே நம்ம இது மட்டும் வாசிச்சிடலாம், டிரான்ஸ்லேஷன் மட்டும். ஜட இயற்கை உயிர் வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன். இது வரைக்கும் நம்ம பார்த்தோமா, நிறைய விஷயங்கள். கஷேத்திரஜ்ஞ ஞானம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமா, பிரகிருதி புருஷா இந்த நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டவங்க முக்தி அடைஞ்சவங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஆத்ம நிலை நல்லபடியா ரியலைஸ் ஆகும். சரிங்களா, எல்லாமே ஜட இயற்கையில சம்மந்தப்படுறதுனால தான். அப்போ அதுல நம்ம விலகி இருக்கணும். அந்த அளவுக்கு என்ன ஆயிடும், நாலேஜ் கிடைச்சிடும். அவனை தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, சரிங்களா, இப்போ இந்த நிலையில அவங்க எந்த குணத்துல இருந்தாலும் சரி, ரஜகுணம் தமகுணம் சாத்திகுணம் எதுல இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஏன்னா நல்ல ஆத்மார்த்தமா என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, எந்த நிலையில இருந்தாலும் பக்தி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா, பக்தி பண்ணணும்னா சாத்திய குணத்துல இருந்தால் மட்டும்தான் பக்தி பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. தாமச குணத்துல இருந்தாலும் பக்தி பண்ண முடியும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் என்னன்னா, ராமாயணம் எழுதினாங்க இல்லையா வால்மீகி, அவங்க ஃபர்ஸ்ட் தமோ குணத்தில் தான் இருப்பாங்க, ஒரு வேடுவனா இருப்பாங்க. சரிங்களா, ஆனால் நாரதரோட கைடன்ஸில் அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லபடியாக பக்தி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ அவங்க நல்ல ஒரு பியூர் டிவோட்டி அவங்க வராங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா, ஸோ அதனால் நம்மளாம் என்னன்னா, இந்த மாதிரி பகவான் இவ்வளோ உயர்ந்தவங்க, ஆத்மா நம்ம ஏன் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கோம், நம்ம என்ன செய்யணும், இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு பகவானுக்கு பக்தி பண்ணணும். இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஆத்ம நிலையில் நம்ம வர்றதுக்கு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னால முக்தி அடைஞ்சவங்க தான் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். இப்போ 13.25ல் தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும், சரி இப்போ நம்ம இதயத்தில் பரமாத்மா இருக்காங்க, அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. நம்ம இது வரைக்கும் அதை உணரவே இல்லை. இதயத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஆத்மான்றதே இன்னும் உணராமல் இருக்கோம். சரீரம் சார்ந்த விஷயத்துக்கு தான் நம்ம நிறைய யோசிக்கிறோம். அப்புறம் உள்ளுக்குள்ளார பரமாத்மாவும் இருக்காங்க, அவங்கள உணரணும் அப்படின்னா சிலவங்க தியானத்தினால உணருவாங்க, மிஸ்டிக் யோகா அஷ்டாங்க யோகா மூலியமா. சிலவங்க ஞான யோகா மூலியமா பகவானை அடையறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சிலர் பலனை எதிர்பார்க்காது செயல்படுவதனால் அதை கர்ம யோகா. இந்த 3 யோக முறையிலையும் பகவானை உணருவாங்க. சரிங்களா, முயற்சி பண்ணுவாங்க பகவானை உணர்றதுக்கு, பகவானை அடையறதுக்கு அப்படின்னு. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், இப்போ சிலவங்களுக்கு என்னன்னா கர்மயோகம்னா என்னன்னு தெரியாது, ஞான யோகம் தெரியாது, அஷ்டாங்க யோகம் தெரியாது, எதுவும் தெரியாது. சரிங்களா, அந்த மாதிரி ஆன்மீக ஆழ்ந்த அனுபவம் இல்லாதவங்களும் என்ன பண்ண முடியும், நம்பலாம் தான். சரிங்களா, இப்போ நம்மளுக்கு கர்மயோகா ஞான யோகா அஷ்டாங்க யோகம் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னா தெரியாது இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னா, பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் நல்ல பானஃபைட் பரம்பராவில் வர குரு மூலியமா நம்ம என்ன பண்ணணும், பகவானை பற்றி நல்லா கேட்கணும், நிறைய கேட்கணும். சரிங்களா, அப்படி நம்ம கேட்க கேட்க பகவான் நமக்கு ரொம்ப பரிச்சயமாகி அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவாங்க, நாம ரூப குணநிலைகளை கேட்க கேட்க அவங்ககிட்ட நமக்கு பக்தி வளர்ச்சி ஏற்படும். சரிங்களா, அப்போ நம்ம அவங்கள வழிபட தொடங்குவோம். அதிகாரிகளிடமிருந்து குரு கிட்ட இருந்து பானஃபைட் பரம்பரை கேட்பதன் மூலியமான தங்களது இயல்பின் காரணத்தினால் அவர்களும் பிறப்பிறப்பு வழியினை கடந்து செல்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் இங்க கபிலரும் தேவகூதி அம்மாவையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா, கபிலர் அவங்க பகவான் தான். சரிங்களா, அவங்க தேவகூதி அம்மாவுக்கு சாங்கி பிலாசபி கொடுப்பாங்க. அப்போ அவங்க நல்லபடியாக அவங்க சொன்ன உபதேசங்களை ஃபாலோ பண்ணி முக்தி அடைவாங்கன்றதை பார்க்குறோம். இப்போ 13.27 ஸ்லோகத்தில் பரதர்களின் தலைவனி அர்ஜுனன்ட்டு சொல்கிறாங்க, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ சித்து அச்சித்து அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே. நம்ம இந்த ஜட உலகத்தில் அசையிறது அசையாது, சித்து அச்சித்துன்னு எல்லாம் பார்க்குறோமா, இதெல்லாம் என்னென்னா களம் அப்புறம் களத்தை அறிபவன், இந்த முறையில் வந்துடுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எல்லா உடலையும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் இதுதான் ஞேயம்ன்றது. இது வரைக்கும் நம்ம க்ஷேத்திரஜ்ஞன் பற்றி பார்த்தோமா. இப்போ இந்த சாப்டர் கொஞ்சம் ஃபிலாசபி அதிகம், ஆனால் இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். சரிங்களா, இப்போ இந்த ஞேயம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா கூட போதும். சரிங்களா,
எல்லா உடல்களும் ஜீவாத்மாவோட இணைந்து பரமாத்மா இருக்காங்க நம்ம பார்த்துட்டோம். நம்ம இதயத்துல ஜீவாத்மா பரமாத்மா 2 பேர் இருக்காங்க. அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் அழிவடைவதில்லை. உடல் அழியக்கூடியது, ஆத்மா பரமாத்மா என்னைக்குமே இருப்பாங்க. இதை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க ஞேயம், அந்த ரியல் நாலேஜோட இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த சரீரமெல்லாம் வேற வேறையா இருக்கு, அதெல்லாம் மாற்றத்துக்கு உட்பட்டது, அழியக்கூடியது. ஆனால் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிற ஆத்மா பரமாத்மாவும் என்னைக்கும் அழியாதது. இந்த நிலையில பார்க்கறது தான் உண்மையான பார்வை. நம்ம ஏற்கனவே 5.18 ஸ்லோகத்துல இதை பார்த்துருக்கோம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன். பரமாத்மா இதயத்தில் இருக்காங்க, எல்லா உயிர்வாழிகள்கிட்டையும் அப்படின்றது சமமாக எல்லாரையும் பார்க்கறது. சரிங்களா? தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. யாரையும் அவங்க வந்து துன்புறுத்த மாட்டாங்க, ஹர்ட் பண்ணி பேச மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே சோல், பகவானோட டிவோட்டீஸு, எல்லாரோட இதயத்துலையும் பரமாத்மா இருக்காங்க. இப்போ நம்ம முன்னாடி பகவான் வந்து நின்னாங்கன்னா நம்ம அவங்கள இழிவுபடுத்துவோமா? இல்லை. அப்படியே வேற ஒரு நிலையில் வந்து நம்ம வந்துட்டு பகவானை வழிபட ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் யாரையுமே வந்து இழிவுபடுத்தாமல் எல்லாருமே சமமாக பாவிக்கிற நிலை வந்து வரும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். அவன் தெய்வீக இலக்கை அணுகிறான். இந்த ஒரு பார்வையும் எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லாம் செயல்களையும் செய்கின்றன என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையை காண்கின்றான். இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் ஆசைப்படுறோம் சரிங்களா? இப்போ நம்ம எல்லாருக்கும் ஏதேதோ ஒரு விஷயம் ஆசைப்படுறதுக்கு இருக்கும். அந்த விஷயத்தை ஆசைப்படுறோம், அதை அடையிறதுக்கு பிளான் பண்ணுவோம் சரிங்களா? இப்போ ஒரு ஃபுட்டு எடுத்துப்போம், ரொம்ப அதிகமாக எதுவும் போக வேண்டாம். ஒரு சாப்பிட்ற ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு ஆசைப்படுறோம். அப்போ அதை எப்படி அடையணும் அப்படின்றதுக்கு இன்டெலிஜென்ஸ் வந்து கைட் பண்ணும். அப்புறம் அது எது சாப்பிடும்போது புலன்கள் என்ஜாய் பண்ணும். இது எங்கேயாவது ஒரு இடத்துல ஆத்மா வருதா? இல்லை. சாப்பிட்றது ஆத்மாக்காகயா? சரீரத்துக்காக. அப்போ இந்த மனம், புலன்கள், சென்சஸ்லாம் வந்துட்டு ஆத்மாவில் இருக்கா? இல்லை, அது சரீரத்தில் தான் இருக்குது. அப்போ நம்ம எந்த ஒரு பொருளை ஆசைப்பட்டு அதை அடையிறதுக்கு இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி புலன்களாக நான் அனுபவிக்கிறோமோ அது எல்லாமே சரீரம் தானே செய்யுது. ஆத்மா அதில் எதுலையா சம்மந்தப்பட்டிருக்கானா? இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லாம் செய்கின்றன என்பதையும் ஆத்மா இந்த ஜட உலக விஷயத்துல எதுலையுமே சம்மந்தப்படாமல் இருக்கு அப்படின்றதையும் காண்கின்றான், அவனை உண்மையை காண்கின்றான் அப்படின்னு. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனும் கலக்காமல் இருக்கிறது. ஆகாயம் வந்து எங்கேயும் பரவி இருக்கு இல்லைங்களா? ஆனால் எதோடையாவது கலந்துருக்கா அப்படின்னா இல்லை இல்லைங்களா? அது தனியாக இருக்குது ஆகாயம், காற்றோடு கலக்காமல் இருக்குன்றதை பார்க்குறோம் இல்லைங்களா? அதுபோல் நம்ம இந்த சரீரத்தில் ஆத்மா இருக்கா, அதோட உணர்வு சக்தி உடல் முழுக்க பரவி இருக்கும், ஆனால் சரீரத்தோடு சம்மந்தப்படாமல் இருக்கும் சரிங்களா? ஏன்னா சரீரம் தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கு, ஆத்மா எதையும் செய்யறதில்ல. ஆனால் அந்த உணர்வுன்றது எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு, ஆனால் சம்பந்தம் இல்லாமல் இருக்கு. பரதன் மைதனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசமாக்குவதைப் போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசப்படுத்துகிறான். ஒன்ஸ் சோல் வந்து உள்ளார வந்தோடனே இந்த சரீரம் என்னாவது ஆக்டிவ் ஆகுது, பிரகாசமா இருக்கு சரிங்களா? ஆக்டிவா இருக்கு அந்த உணர்வு மூலியமா, கான்சியஸ்னஸ்ல. ஒன்ஸ் சோல் வெளில போச்சுன்னா அவ்வளவுதான், இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களான ஒரு வஸ்து இல்லையா? ஸோ அந்த சோல் தான் என்ன பண்ணுது, ஆக்டிவாக அந்த உடலை வந்து வேல்யூ பண்ண வைக்குது, பிரகாசமாக்குது அப்படின்றத பார்க்கணும். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை சரிங்களா, உடல் அது வேறு, உரிமையாளன் ஆத்மா பரமாத்மா வேறு, ஆத்மாவும் பரமாத்மாவும் வேறு சரிங்களா? அந்த நிலை யார் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்களோ சரிங்களா, ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையை புரிந்து கொண்டவர்கள் சரிங்களா பரம இலக்கினை அடைகிறார்கள். ஸோ நம்ம அந்த பார்வை அப்படின்றது எல்லாரும் சமம், எல்லாத்தையும் பகவான் இருக்காங்க அப்படின்ற நிலையில சரீரம் தான் எல்லாம் செய்யுது அப்படின்றதும், ஆத்மா எதுவும் கலக்கலை, அப்போ ஆத்மாவுக்கு பக்தி தான் அப்படின்றதையும், ஆத்மாவோட அந்த இம்பார்ட்டன்ஸை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், பகவானோட இம்பார்ட்டன்ஸை நல்லா தெரிஞ்சுக்கணும், சரீரத்தை எந்த அளவு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் சரிங்களா? அதுதான் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பகவானை அடைய முடியும். அந்த முறையில் நம்ம பக்தி பண்ணும்போது நித்தியமான பகவானுக்கு நித்தியமான ஆத்மா, நித்தியமான பக்தி பண்ணணும். அதுதான் சரீரத்தை அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கணும் சரிங்களா? வாஞ்சா கல்பதருபஷ கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவனம் நம்ம அனந்த கோடி வருஷத்துக்கு சில பிரபாத்க்கு ஜெய் ஹரே கிருஷ்ணா.